கவியரசர் பெயர் சொன்னால் இவர் கனவிலும் கைகூப்பிப்பார். கவியரசர் பெயர் சொன்னால் இவர் தனிமறந்து கைகூப்பிப்பார், கனவிலுமே அவர் பெயரை உச்சரிப்பார். கவியரசர் சொந்தமான நகல் இவர், அந்த கவியரசின் சொந்தமான நகல் இவர், கவி அரசி பந்தமான அசல் இவர், இந்த கவியரசின் சொந்தமான அசல் இவர். கவியரசர் பாட்டினிலே கலந்தவர், கவி அரசோடு பாட்டிலும் கலந்தவர். கவியரசர் பாட்டினிலே கலந்தவர், சில நேரம் அல்லது பல நேரம் கவியரசர் பாட்டினிலும் கலந்தவர். கவியரசர் பெருமை சொல்லி சொல்லி கரைந்தவர். கவியரசி நிழலாக இன்று வரை தொடர்ந்தவர். கண்ணதாசனுக்கு எதிராக எழுதாது என் பேனா என்று கைக்கு எட்டிய வாய்ப்பையும் கைதொழுது உதறிவிட்டு பாட்டென்றால் கண்ணதாசன் என்று பட்டென்று சொன்னவர் இந்த கவியரசர். பாட்டென்றால் கண்ணதாசன் என்று பட்டென்று உதறி சொன்னவர் இந்த கண்ணதாசன். எவர் இருக்கும் சபைக்குள்ளும் இவர் ஜெயிப்பார். அந்த கண்ணதாசன் இருந்த சபைக்குள்ளும், எவர் இருக்கும் சபைக்குள்ளும் இவர் ஜெயிப்பார். இவர் இருக்கும் சபைக்குள் நகைச்சுவை கடல் திறப்பார். பட்டி தொட்டி புகழ் மணக்கும் நாவப்பன், செட்டி நாட்டின் சிகரம் அருணாகப்பன். பட்டி தொட்டி புகழ் மணக்கும் நாவப்பன், செட்டி நாட்டின் சிகரம் அருணாகப்பன். சேக்கிடாராய் வருகிறார். அன்னையவள் பொன்னழகி அருள் வழங்கி காப்பாற்றும் சின்னன் சிறுவயலாம் சிற்றூரை சேர்ந்துட்ட என்னை வளர்த்து எழிற்றமிழை ஊட்டி வைத்த பொன்னை நிகர்த்த புகழ்கம்பன் அடியாராம் அண்ணல் கணேசரின் அருள் கொண்ட நல்லுள்ளம் தன்னை வணங்கி எண்ணச் சிறகடித்து எண்ணற்ற கைபடைத்து வண்ண தமிழுக்கே வடிவழகை கூட்டி வைத்த கண்ணதாச கவியரசின் காலடியில் தலை வைத்து என்பணியை தொடர்வேன் இனி. முருகன் வணக்கம். வண்டாடும் குழல் மாதர் கண்டாடும் மயில் மீதில் வந்தாடுகின்ற குமரா, வங்காள கடல் மீதில் தன்காவல் முறைகாக்கும் சிங்கார வடிவேலவா, பண்டாரம் எனவாகி பழம்நீயில் மலையேறி பண்பாடி நின்ற முருகா, பண்பாடும் நிலைகூடி பல்லாண்டு நினைவாகி பணியாற்றுகின்றவர்க்கே, தண்டாயி தம் கொண்டு தன்னேரில் அருளார்வம் தந்தாளும் கார்த்திகேயா, தந்தான தனதான சந்தங்கள் தமிழோசை தந்தாள ஓடிவாவா, செண்டாடு மாதிருவர் சீராட்டி கலைகூட்ட செந்தூரில் வாழும் முருகா, சிரித்தாலும் சினந்தாலும் சேர்ந்தாலும் பிரிந்தாலும் செம்மையை காக்க வாவா, செம்மையை காக்க வாவா. நேரத்தின் அருமை எழுதி தமிழ்தாயின் தாழ்வணிந்து என் கவிதையை தொடங்குகிறேன். அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிரம். அரங்கத்தின் தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஆணவமாய் சொல்லவில்லை, அடக்கமாய் சொல்லுகிறேன். கண்ணதாசனுக்கு பிறகு என் எண்ணமெல்லாம் நிறைந்த வண்ண தமிழரசே, கண்ணதாசனுக்கு பிறகு என் எண்ணமெல்லாம் நிறைந்த கவிஞானி பிரேசூடன் அவர்களே, 25 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே அழைத்து வந்தேன் அவர்களே. கவிஞானி அவர்களே, 25 ஆண்டுகளாக எவர் தலைமையிலும் பேசாத நான் பிரேசூடனார் தலைமையில் பேசுகிறேன் என்றால் உங்கள் கவி ஞானத்திற்கு நான் அடிமைப்பட்டேன், உங்கள் கவி ஞானத்திற்கு அடிமைப்பட்டேன். குற்றால தேனருவி குறைந்ததனை எண்ணுமாறு வற்றாமல் இவர் வாயுதலில் கவிதையினை கொட்டுகின்ற குற்றால தேனருவி. பிரேசூடனாம் பேரன்பு கவியரங்க தலைவரே, குறை சூடாத கொள்கை வீரனே, குறை சூடாத கொள்கை வீரனே, திரைப்படத்தில் பாட்டளினாலும் கலைமாமணி பட்டம் பெற்றாலும் நிறைகுடமாயிருப்பவரே, ஆணவமே இல்லாத ஆண் இவரே, ஆணவமே இல்லாத ஆண் இவரே, சரவணன் இருக்க பயமேன் என்று பக்தி நெறி கொண்டவரே, சரவணன் இருக்க பயமேன் என்று பக்தி நெறி கொண்டவரே, தரமான கவிஞரே, தருகின்றேன் உங்களுக்கு என் வணக்கம். இன்னும் 25 ஆண்டுகளுக்கு உங்கள் தலைமையில் பாடுவேன். ஐம்பதாண்டு காலத்தில் நான் பேசத் தொடங்கி 50 ஆண்டுகள் பேசாமல் கடந்ததால்
நான் பேச தொடங்கி 50 ஆண்டுகள் பேசாமல் கடந்ததால் பொன்விழா ஆண்டில் புனித விழாவுக்கு வந்துள்ளேன். என்னுடைய பொன்விழா ஆண்டில் புனித விழாவுக்கு வந்துள்ளேன். 12 ஜெட்டியார் கல்யாண மண்டபத்தின் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு அடியேன் வந்தவன். 12 ஜெட்டியார் கல்யாண மண்டபத்தின் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு அடியேன் வந்தவன். பொன்னிச்சாமி செட்டியார், ஏசி பழனியப்ப, ஆர்கே கணபதியார் அனைவரும் அழைத்த திருப்பூரில் அறிமுகமானவன். கண்ணதாசனையும் அழைத்து வந்தவன். இந்த மேடைக்கு கண்ணதாசனையும் அழைத்து வந்தவன் நான். மீண்டும் தேரோட்ட விழாவுக்கு பிரேசுடன் தலைமையிலே கவிதை சீர்காட்ட வந்துள்ளேன். உள்ளாடைகளால் உலகத்தார் மானங்காக்கும், திருப்பூர் நகரம்தான் வேலையற்றோர் இல்லாத உழைப்பாளர் நகரம் இது. பிழைக்க வழியில்லையே, என யாரும் பின்தங்கி போகாமல் உழைக்க தெரிந்தவர்களை உயர்த்துகிற நகரம் இது. உலகத்திலேயே திருப்பூர் நகரம்தான். என் வாழ்வின் உயர்வுக்கு துணை நின்ற சிவநெறி செல்வர் ரத்தினஞ்செட்டியார் 95 ஆண்டுகள் தொண்டில் பழுத்த பழம். 95 ஆண்டுகளில் தொண்டில் பழுத்த பழம். எண்ணறிய கலைஞர்களை வாழ வைத்த தெய்வம் இவர். நூற்றாண்டு வாழ அவர் நூற்றாண்டு விழாவையும் இங்கே கொண்டாட நாமெல்லாம் கூடுவோம். அவர் திருவடியை வணங்குகிறேன். குட்டியப்பன் செட்டியார் ஒரு குழந்தை உள்ளம் படைத்தவர். அருள்நெறி திருக்கூட்டத்தின் தொண்டர் அடிப்பொடியாவார். என் மனமெல்லாம் திணைந்த மாமனிதர் அவருக்கு வணக்கம். திருப்பூரில் தமிழ்ச்சங்கம், திருப்புமனையாய் செயல் வீரர், கணக்குகளை ஆய்வு செய்யும் மிகப்பெரிய அறிஞர் லோகநாதன் அவர்கள் திருப்பூரின் தமிழ்ச்சங்க செயலாளர். அவருக்கும், சோழா டெக்ஸ்டைல்ஸ் அப்புக்குட்டி அவர்களுக்கும், அரிமா ராமலிங்கம் அவர்களுக்கும், கள்ளிப்பட்டி செங்கோட்டையன் அவர்களுக்கும், மற்றும் இங்கே வந்திருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும், என் முகநூல் நண்பருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்து, திருமண்ணும் திருநீரும் பாகுபாடு ஏதுமின்றி, நான் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு இடத்துல சிவன் கோயிலில் போய் கண்ணன் பாட்டை பாடிட்டேன். உடனே மைக்கை ஆஃப் பண்ணிட்டு என்னோட சண்டை போட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இப்படித்தான்ப்பா பாகுபாட்டை வளர்க்குறீங்க, வளர்க்காதீங்க அப்படி சொன்னேன். திருப்பூர் திருமண்ணும் திருநீரும் பாகுபாடு ஏதுமின்றி திருப்பூரில் பக்தி நெறி வளர்க்கின்ற காட்சி கண்டு சைவமும் வைணவமும் சரியாக செல்வதால் இறைவன் நாமமின்றி ஏதும் பேசா திருக்கோயில் இதுவாகும். குறையின்றி பக்தி நெறி வளர்க்கின்ற சிவநேச செல்வர்களே, வைணவ ஆழ்வார்களே, நிலக்கிழாராயிருந்த என்னை, நிலக்கிழார் நான் 200 ஏக்கர் சொந்தக்காரன், ஆனாலும் பிச்சைக்கார மாதிரி தெரிவேன். கம்பரூர்ல கூத்தோடு சண்முகத்தோடு போராடுறவேன், அவர் செத்து போயிட்டாரு. நிலக்கிழாராய் இருந்த என்னை ரத்தினஞ்செட்டியார் சேக்கிழாராய் வா என்றார். எப்போது அழைப்பார் என்ற ஏக்கத்தில் இருக்கும் நான், சேக்கிழார் என்ன, வேறு எப்படி வர சொன்னாலும் வருவேன் ஐயா, என்பதை சொல்லி, கம்பரே சும்மா தானே இருக்கேன், என்னை வம்புழுக்காதையான கேட்கிறாரா கம்பரே. சைவனாய் பிறந்து வைணவ காப்பியத்தை தன் கைவண்ணத்தால் கம்பனவன் செம்மைப்படுத்தினான். தொண்டர்களை தலைவன் என பார்க்க, தொண்டர்கள் தலைவனை பார்க்க சென்றதை மாற்றி தொண்டன்தான் பெரியவன், அவனுக்கு அருள் வழங்க கூட ஆண்டவன் தான் போக வேண்டும் என்ற புதுமையை படைத்தவன் நான் சேக்கிழார். ஆண்டவன் கூட கீழே இறங்கி வர வேண்டும் என்ற புதுமையை படைத்தவன் நான் சேக்கிழார். ஆனால் குருவி தலையில் பனங்காயை வைத்தது போல் கம்பனே, இது நாடு குருவி. உன் கனவுகளை சொன்னாய், நடக்காததை நடத்த முடியாததை பாடிய கம்பனே,
எல்லாரும் எல்லா பெருஞ்செல்வம் எய்தலாலே இல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை மாதோ என்று நடக்காததை பாடிய கம்பனே, நடத்த முடியாததை பாடிய கம்பனே, கற்பனை செய்ய கவிஞனுக்கு சுதந்திரம் உண்டு என்றே உன்னை ஏற்கிறேன். கற்பனை செய்ய கவிஞனுக்கு சுதந்திரம் உண்டு என்பதால் ஜோல்னா சபகரே உம்மை ஏற்கிறேன் என்பதை சொல்லி சேக்கிழார் வந்துள்ளேன். அவர் விமானத்துக்கு போகணும். சேக்கிழார் வந்துள்ளேன். செந்தமிழர் பரம்பரைக்கு பாக்களால் உயர்வளித்த பாவலன் தான் வந்துள்ளேன். பாவலன் தான் வந்துள்ளேன். நாகப்பனாக இருந்த நான் நாயன்மார் கதை சொன்ன பாகுப்பன் கவிஞராகி பாட்டரங்கில் வந்துள்ளேன். காரைக்குடிகாரன் நான், காரைக்குடிகாரன். 15 ஆண்டுகளாகிவிட்டது நிறுத்தி. உண்மையை பேசுவோம், ஏன்னா சொல்லி சொல்லிடணும்ல. ரத்தனஞ்சிட்டியார் இன்னமாடா திருந்தலைன்னு நினைச்சிடக்கூடாது. அவரும் சொல்லிவிட்டார், கண்ணதாசனோட பாட்டிலும் பாட்டிலும் பங்கு கொண்டவன் சொல்லிட்டார். சார், உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. உள்ளத்தில் உள்ளதை வார்த்தையில் மறைக்கும் கள்ள மறியன் நான் என்று என் குருநாதன் சொன்னான். அதே வழியில்தான் நானும் சென்று கொண்டிருக்கிறேன். அவர் இப்போ இருந்திருந்தால் நிறுத்தியிருப்பார். அவரை இறைவன் கூட்டிட்டு போயிட்டேன் நான். என்னன்றது, காரைக்குடிகாரன் நான். இப்போது மேடையில் குன்றத்தூர்காரனாகி சீரரங்கில் வருகின்றேன். சேக்கிழார் எந்த ஊர்னாலும் தெரிஞ்சுக்குங்க. குன்றத்தூர்காரனாகி சீரரங்கில் வருகின்றேன். போராட்டங்கள் ஓய்வின்றி தொடர்கின்ற காலத்தில் புகழ்பாட்டு பாட வந்துள்ளேன். பூசத்தில் பிறந்தவன் நான், பூசத்தில் பிறந்தவன் நான். ஒரு ஆராய்ச்சியை பண்ணியாச்சு சேக்கிழாரை பத்தி. பூசத்தில் பிறந்தவன் நான், இறைவா உன்னை பூசிக்க மனக்கோயில் கட்டிய பூசலாரை தந்தவன் நான், உன்னை பூசிக்க மனக்கோயில் கட்டிய பூசலாரை தந்தவன் நான், பூசல்களை வெறுத்தவன் நான், சைவத்தில் பிறந்தவன் நான், சைவத்தில் பிறந்தவன் நான், சிவனறிக்கே வாழ்ந்தவன் நான், சோழ பேரரசின் முதலமைச்சராக ஆழ பிறந்தவன் நான், ஆழ பிறந்தவன் நான், ஆசுகவி பாடுகிற முத்தமிழின் அறிஞன் நான், அருள்மொழி தேவன் என்று அருமையான பெயர் கொண்டேன். திருவருளால் ஒழுக்கத்தில் திகழ்ந்ததால் சோழ மன்னன் உத்தம சோழ பல்லவன் என்று உயர்வாக பாராட்டினான். பத்தரை மாற்று தங்கமாக வாழ்ந்ததால் பதவி பெற்றேன். பத்தரை மாற்று தங்கமாய் வாழ்ந்ததால் பதவி பெற்ற பெருந்தலைவர் நான். பதவி பெரிதென்று எள்ளளவும் எண்ணாமல், பதவி பெரிதென்று எள்ளளவும் எண்ணாமல் இதயபூர்வமாய் என் தம்பிக்கு அமைச்சர் பதவி தந்து மகிழ்ந்தவன் நான். என் தம்பிக்கு, இறைவா இறைவா, பஞ்சாயத்து தலைவர் முதல் பாராளுமன்றம் வரை பதவி வேட்டை நடத்துகிற பாழாய்போன காலத்தில் அணிபிரிந்து அணிபிரிந்து அலங்கோலமாய் நடக்கையிலே எப்பதவி கிடைக்குமென இதயத்தை விற்றுவிட்டு சேராத கூட்டுகளை சேர்ந்து பொரியலாக்கி தேராத பேர்வழிகள் பெருகிவிட்ட காலத்தில் பணங்காசு பதவி சுகம் பாராமல் வாழ்வெல்லாம் குணங்கொண்டு தொண்டு செய்யும் 63 படைத்த நான் திருப்பூருக்கு படையெடுத்தேன். வருந்துகிறேன். கவிழ்ப்பதுவும் உடைப்பதுவும் கலவரத்தை தூண்டுவதும் புவி முழுதும் பரபரப்பாய் புழுதிவாரி தூற்றுவதும் அமைதியில்லா நாடாகி அல்லல் படும் காட்சி கண்டேன். இமைப்பொழுதும் உனை மறவா சேக்கிழார் கேட்கின்றேன். இறைவா, இமைப்பொழுதும் உனை மறவா சேக்கிழார் கேட்கின்றேன். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குகிற தேடறிய மன்னர்களை பெரிய புராணத்தில் நான் படைத்தேன் இறைவா. ஏழை மாணவர்க்கு படிக்க லோன் கொடுக்க மறுக்கும் வங்கிகளும், வீடு கட்ட லோன் கொடுக்க மறுக்கும் வங்கிகளும் மல்லையாக்களுக்கு மட்டும்தான் எல்லையில்லா கடன் கொடுத்து இந்திய எல்லையை தாண்டி போக வைக்கின்றார்களே. என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற சொல்லை ஈந்தேன். மல்லையாக்களோ என் பணி கடன் வாங்கி ஏமாற்றுவதே என்று வந்துவிட்டார்கள். என் கடன் கற்கோவிலும் சொற்கோவிலும் கண்ணியமாய் கட்டினேன். அவர் சொற்கோவில் மட்டும் கட்டியவர் கம்பர். நான் கற்கோவிலும் சொற்கோவிலும் கண்ணியமாய் கட்டினேன். பொற்கோவில் தங்கத்தேர் புதிதாக கட்டுவதாய்,
பொற்கோயில் தங்கத்தேர் புதிதாய் கட்டுவதாய் அற்பர்கள் கோவிலிலே அநியாயம் செய்கின்றார். அற்பர்கள் கோவிலிலே அநியாயம் செய்கின்றார். பழனியிலே போய்த்தான் பக்தர்கள் முட்டை போடுவார்கள். பழனியிலே போய்த்தான் பக்தர்கள் முட்டை போடுவார்கள். பழனிக்கே முட்டை போட்ட ஸ்தபதிகளும் மூலஸ்தானத்தை சுரண்டி தின்ற பெருச்சாளிகளும் பெருகிவிட்ட தேசத்தில் மக்களை காப்பாற்ற அருள் கொடுக்கும் இறைவா, உன்னையே காப்பாற்ற என்ன வழி என சொல்வாய், பிள்ளைக்கறி சமைத்தவர், கண்ணுக்கு கண் கொடுத்தவர், மந்திரம் செபித்தவர் என 63 அடியாராய் படைத்தவன் நான், சிறு தவறும் செய்திடாத தொகையடியார் 9 பேர், துணைக்கு வர வைத்திட்டேன். இறைவா, இந்நாட்டில் முக்கிய பொறுப்புகளில் தொகை அடியார் யாரும் உண்டா? பாட்டாலே பாம்பின் விஷத்தை போக்கிய ஞானசம்பந்தரை பாடினேன். செத்தவரை பல நாட்கள் மறைத்து வைத்து உயிர்த்தள வைத்தேன் நான். இப்போதும் செய்கிறார்களாம். நோட்டிருந்தால் மருத்துவர்கள் நோய் நொடியும் போகாது. மருத்துவத்துறையில்தான் பல கோடி கணக்கில் கொட்ட வைக்கும் மந்திரங்கள் கற்றுள்ளார்கள். நான் பாடிய அடியார்கள் மந்திரம் செபித்து மக்களை வாழ வைத்தார். தந்திரம் செய்து சொத்து சுகம் சேர்க்கவில்லை. இறைவா, இன்றைக்கு அறிமுகம் செய்தவரையே அழிக்க நினைக்கும் புலவர்களும் உண்டு. அடுத்தவன் வாய்ப்பை கெடுக்காமல் நீயும் வாழ்ந்து மற்றவரையும் வாழவிடு என்ற நீதியை இறைவா மீண்டும் திருப்பூரில் பக்தி இலக்கியம் வழியாக அவர்களுக்கெல்லாம் பாடம் சொல்ல வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். அடுத்தவன் வாழ்வை கெடுத்தவன் ஒரு நாள் படுத்தவன் எடமாட்டான், அவனை 5 கணக்கு போட்டு ஆண்டவன் முடிக்காமல் விடமாட்டான் என்று கண்ணதாசன் பாடிய அந்த கண்ணதாசனின் நண்பனே, நீ சிறுவயல் விளைந்து பெரும்பசி தனியாதா? சிறுவயல் நீ எழுந்தால் பெரும்புயல் அடிக்காதா? வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் வரலாறு மறந்தாலும் குருவைத்தான் மறக்காது குன்றேறி வைத்த விளக்கு நீ. உன் கைப்பிடித்து நான் நடந்து கவியரங்கில் இடம் பிடித்து சின்ன சின்ன தடம் பிடித்ததால் என் குரு நீ என்று என்னுள்ளம் உருபோடும், என்னாலும் அது துதிபாடும். ரத்தனத்தை மட்டும் வாழ்த்தாமல் குட்டியப்பனையும் வாழ்த்திய செட்டியப்பனே, ஒன்பது கோயில் உன் ஊரில், ஒரு கோயில் வைணவ கோயில், சைவ வைணவம் வளர்த்தது உன் பரம்பரை, அதனால் சமமாய் பார்க்குது உன் விழித்தரை, குருவியின் தலையில் பனங்காயை வைத்தால் தாங்காது, ஆனால் குருவியின் தலையில் பணமும் காயும் தனித்தனியே வைத்தால் தாங்கும். பூம்புகாரை விட்டு புலம்பெயர்ந்த குடினி, வெற்றிலை இறைச்சி விற்கா வினோத குடியும் நீ, முன்னோடிகளை வணங்கும் முதற்குடினி, வாய் வார்த்தையை மட்டும் நம்பி வட்டிக்கு விடும் அந்த சிறப்பு குடினி, அசலை இழக்காமல் வட்டிலில் சாப்பிடும் சிறந்த குடினி. அதனால் குடி உன் குலப்பெருமை. பிற மதத்தை தாக்கு இல்லாமல் யார் உணர்வையும் சேக்கு இல்லாமல் சேக்கிடாரை பாடினாய். முத்தையா கண்ணதாசன் இயற்பெயர். முத்தையா எழுதுகோல் எடுத்தான் முத்து முத்தாய் தமிழ் வளர்ந்தது.
அந்த முத்தையா வேலெடுத்தால் கொத்து கொத்தாய் உடல் கிழிந்து வீடுவார்கள். கவலைப்படாதே, சத்து சித்து ஆனந்தம் பாடுவாய் என்று எதிர்பார்த்தேன். நீ செத்து சித்து சித்து காட்டிய செய்தியையும் பாடினாய். வாழ்க வளர்கனி.